இன்னைக்கு பெரிய பெரிய மீன்களா பிடிக்க போறோங்க. வெயில் ரொம்ப அதிகமா அடிக்கிறதுனால எங்க ஊர் ஏரியில தண்ணியெல்லாம் வத்தி சின்ன சின்ன குட்டையா மாறிட்டு வருது. அந்த குட்டையில வலை இழுத்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பசங்க எல்லாருமே போயிருந்தோம். நம்ம ஏற்கனவே வலை இழுத்து நிறைய மீன்களை பிடிச்சி ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த குட்டையில நிறைய விரால் மீன் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அங்க போயிருந்தோம். பசங்க எல்லாருமே ஒரு அரை மணி நேரமா வலை இழுத்துட்டு இருந்தானுங்க. ஆனா ஒரு விரால் மீன் கூட மாட்டவே இல்லைங்க. இதுல கெட்டதுலயும் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? விரால் மீன்கள் தான் வந்து மாட்டல. ஆனா கொத்து கொத்தா நிறைய ஜிலேபி மீன்கள் வலை இழுக்க மாட்டிக்கிட்டே இருந்ததுங்க. மாற்ற ஒவ்வொன்றுமே 200 கிராம் 300 கிராம் இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்ல தான் மாட்டிக்கிட்டு இருந்தது. ரெண்டு வலையா பசங்க மாத்தி மாத்தி இழுத்துட்டு இருந்தாங்க. வலையில மாற்ற மீன் எல்லாத்தையுமே கரையில வந்து கொட்டிட்டு போவானுங்க. அதனால சைஸா இருக்க ஜிலேபியா பார்த்து நாங்க பொறுக்கி வச்சிருவோம். சின்ன சின்னதா இருக்கிறத மறுபடியும் தண்ணியிலே பொறுக்கி போட்டுருவோங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ஒரே ஒரு விரால் மீன் வந்து வலையில மாட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஹாப்பியா தூக்கிட்டு வந்தானுங்க. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இருக்கிற மீன் எல்லாத்தையுமே எடுத்து